டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபர்கசன் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேசி ஃபர்கசன்லாம் 9000 அப்படிங்கிற மாடல் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மேசி ஃபர்கசன் 9000 அப்படிங்கிற மாடல் டிராக்டர் தாங்க. இந்த வண்டியோட மாடல் வந்து 2012 மாடலுங்க. ஓனர்னு பொறுத்த வரைக்கும் சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர வண்டி தான். கிளச் டைப்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டபுள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. பிடிஓவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் பிடிஓ வந்து இந்த வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தான். வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பொறுத்த வரைக்கும் பெட்ரூக் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. மற்றபடி கம்பெனி ஃபிட்டட் ஆப்ஷன்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. மற்றபடி எந்த விதமான ஃபிட்டிங்ஸ் வந்து அவைலபிளாக இல்லைங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் பார்த்துக்கிட்டிங்கன்னா தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை. வண்டியோட விலைன்னு பார்க்க போகும்போது ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 2,70,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 2,70,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க இந்த வண்டியோட விலை வந்துங்க. இந்த வண்டி இருக்கிற இடம்னு பார்க்க போகும்போது விழுப்புரம் மாவட்டத்தில் செஞ்சியில் தாங்க இந்த வண்டி வந்து இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. மேசி ஃபர்கசனில் 9000 அப்படிங்கிற மாடல் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இதே போன்ற உங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடிக்கு மிந்திரம், லோடர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளோட தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளோட தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளோட டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.